அவர்கள் தந்தைகளை நான் கூறிக்கொண்டு வந்ததில் முஸ்லிமாக மேலதிகமான விடயங்களை இனிமேல் நீங்கள் அனுபவத்தோடு கேட்டுக்கொள்ளலாம். சரியா? திசாநாயக்க அவர்களை நமக்கு உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். गौरवनीय अपने आंदोलन वहां से भी मौलिक मंडलिन कुरुकुरुत मंडलिन अवसर है வணக்கத்துக்குரிய மதமருந்துகளே இப்படி நிமித்து பிரியடி වේදිකාවේ ඉන්නවා පෞද්ගලික පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයෙන් ජාතික ජනබලවේගයේ සුවිශේෂී ජයග්‍රහණයක් හඳුන්වනවා. එම ජයග්‍රහණය නියෝජනය කරමින් අපේ ડોක්ටර් සහෝදරයා ඒ වගේම අපේ කුමාර සහෝදරයා ඒ වගේම රජීව සහෝදරයා පාර්ලිමේන්තුවට නියෝජනය කරනවා. මේ සියලු දෙනාගේම இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு போன பொது தேர்தலின் போது மாபெரும் வெற்றியை எடுத்த மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற தோழர் பாவனந்தராஜ் அவர்களே, இளன் குமரன் அவர்களே, பஞ்சிவன் அவர்களே, ඒ වගේම අපේ දීවර ඇමති චන්ද්‍රසේකර සහෝදරයා, அதே போல மேடையில் இருக்கின்ற நமது மீன்பிடித்துறை அமைச்சர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே, එළදෙන මේ මැතිවරණයේදී මේ යාපනයේ නගර සභාවේ කණ්ඩායමට නායකත්වය දෙන අපේ කපිලන් සහෝදරයා, அதே நேரம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் யாழ்ப்பாண மாநகரசபைக்கு தலைமை தாங்கும் கபிலன் தோழர் அவர்களே, අපේ සහෝදරයන් සහෝදරවරුන් සියලු දෙනාගේම අවසරයි. சகோதர சகோதரிமார்களே எல்லோருக்கும் வணக்கம். සහභාගී වෙලා ඉන්න ආදරණීය අම්මලා තාත්තලා சகோதர சகோதரியார் ඔබ සියලු දෙනාගේම අවසරයි. இந்த இடத்தில் கூடியிருக்கின்ற தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். මගේ කතාව පරිවර්තනය කරනවා දිගු කාලෙක අපේ මිතුරෙක් වන ස්වාමිනාഥන් නිමල් සහෝදරයා. මේ සහෝදරයාගේ අවසරයි. என்னுடைய மொழிபெயர்க்கும் என்னுடைய நீண்ட காலத்தின் நண்பர் சாமிநாதன் விமல் அவர்களுக்கு வணக்கம். විශේෂයෙන්ම මම පළමු කොටම තමුන්නාන්සට ස්තුති වනවා. ගිය සැරේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ඓතිහාසික ප්‍රතිඵලය මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණය කරන ලබා දීමට තමුන්නාන්සලා නැදියත් වීම පිළිබඳව முதலாவதாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றேன். போன பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வழங்கிய பெரும் வெற்றிக்காக. සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඡන්ද වලින් කරපු දේ තමයි ජනතාව බෙදපු එක. பொதுவாகவே இலங்கையில தேர்தல் ஊடாக செய்யப்பட்டது மக்களை பிரிக்கப்பட்டமைதான். උත්තර ජනතාව දෙමළ පක්ෂ තෝරනවා, නැගෙනහිර ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරනවා, දකුණු ජනතාව සිංහල පක්ෂ තෝරනවා. ඒක තමයි ඉතිහාසය. வரலாற்றில் என்ன நடந்ததுன்னா, வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், தென்னிலங்கை மக்கள் வந்து சிங்கள கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள். ඒකේ මුනේ හැම ඡන්දයකදීම අපේ රටේ ජනතාව බෙදෙන එක. அதன் ஊடாக என்ன நடந்ததுன்னா, எல்லா தேர்தலையும் எங்களும் மக்களை பிரிக்கப்படுவதாக தான் அமைந்தது. හැබැයි පෞගේ මහමැතිවරණදී මොකද සිද්ධ වුනේ? ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது என்ன நடந்தது? උතුරු ජනතාවත්, දකුණු ජනතාවත්, නැගෙනහිර ජනතාවත්, සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව තේරුවේ ජාතික ජනබලවේගය. ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்றால், வடக்கு மக்கள், தெற்கு மக்கள், கிழக்கு மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தேர்வு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தியை. වෙනද ඡන්දවල ජනතාව බෙදෙනවා. அடுத்து முதல் நடந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள். ගිය සැරේ ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා. போன தேர்தலின் போது மக்கள் ஒன்றுபட்டார்கள். එකතු වුණු අපි ආයේ බෙදෙනවද? அப்படி ஒன்றுபட்ட நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா?
අපිට බෙදෙන්න ඕනද? நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோமா? අපිට වෙන් වෙන්න ඕනද? நாங்கள் பிரிந்து செல்ல வேணுமா? අපිට ගහමරා ගන්න ඕනද? நாங்கள் அடிபட வேணுமா? අපි එකිනෙකා කෙරෙහි සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද? நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா? එහෙම රටක් අපිට ඕනේ නෑ. அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவை. ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி මේ රට ගොඩනගන්නේ இந்த நாட்டை கட்டி அமைக்கப்படுகிறது. දෙමළ මුස්ලිම් අපි කවුරු? சிங்கள தமிழ் முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் එකට ජීවත් වෙන ஒன்றாக வாழ்கின்ற එකට මියදෙන ஒன்றாக இருந்து போகின்ற එකම මාතෘ භූමියක් ලෙස ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම இந்த நாட்டில் இருக்கிற சகல සමාන பிரஜைகளுக்கும் අයිතිවාසිකම් ලැබෙන சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. நியாயமான ஒரு நாட்டை சாதாரணமான ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக එහෙම රටක් වුණා නේද අපිට? அவ்வாறான ஒரு நாட்டை எங்களுக்கு தேவையா? අපි සැකයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் சந்தேகத்திற்கு இருந்து අපි கொண்டுள்ளோம். වෛරයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் பகைமையுடன் இருந்து கொண்டுள்ளோம். අපි යුද්ධ කරගෙන තියෙනවා. நாங்கள் போர் புரிந்துள்ளோம். මොකද අපිට ඉතිරි රස වෙන්නේ? கடைசியா என்ன எங்களுக்கு கிடைத்துள்ளது? මොකක්ද ඉතුරුනේ? என்ன கடைசியாக මහා மிஞ்சியுள்ளது? විනාශයෙන් ලක් වුණු උතුරු පළාතක්. மிகவும் அழிவை நோக்கி சென்று கொண்ட ஒரு வடக்கு பிரதேசம். දරුවා අයිනු දෙමෝපියන් பிள்ளைகள் இழந்து போன தாய்மார்கள், ඥාතීන් අයිනු ඥාතීන් உறவினர்கள் இழந்தவர்கள், මිතුරන් අහිමි වූ අය நண்பர்களை இழந்தவர்கள், සියල්ල අපිට අහිමි වුණා. இது எல்லாம் நாங்கள் அழிந்தவர்களாக தான் இருக்கிறோம். උතුරේ දකුණේ දෙකේ මේ සිද්ධ වුණා. வடக்கிலும் தெற்கிலும் இது நிலவி தான் நடந்தது. අපිට අවශ්‍යතාවය හිමි ගියා. அப்படி எங்களுக்கு அவ்வாறான ஒரு காலம் திரும்பி தேவையா? අපිට ඕනද එහෙම ගහ ගන්න? அப்படி அவ்வாறான நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமா? දැන් මේක අපි අවසන් කරන්න இப்போ ඕන. நாங்கள் அதனை முடிவுக்கு கொண்டு வருவானோம். අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எங்களுடைய தலைமுறையை போர் புரிந்தோம், අපේ පරම්පරාව ගහගත්තා. எங்களை சண்டை பிடித்தோம். හැබැයි අපි මොකද කරන්න ඕන? ஆனால் நாங்கள் இனி என்ன செய்ய අපේ வேண்டும்? දරුවන්ගේ පරම්පරාවට எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரை යුද්ධ කරගන්න තුරට போர் புரியாத ஒரு நாடு, ගහගන්න තුරට சண்டை பிடிக்காத ஒரு நாடு, එකට සමගින් ජීවත් වෙන රට ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு, ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගන බවට මම තමුන්වහන්සේලා සාතික அந்த කරනවා. ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம். තවදුරටත් අපේ රටේ ජාතිවාදය නැහැ. இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதம் இல்லை. ජාතිවාදී වුණ කාටද? யாருக்கு இனவாதம் தேவையாக உள்ளது? ජාතිවාදී වුණ දේශපාලකයාට. அரசியல்வாதிகளுக்கு தான் இனவாதம் தேவையாக உள்ளது. ජනතාවට ජාතිවාදී ඕනද? மக்களுக்கு தேசிய இனவாதம் தேவையா? තමුන්වහන්සේලා දන්නවා உங்களுக்கு தெரியும், තිස්ස විහාරේ කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. திஸ்ஸபியாரை மையமாக கொண்ட ஒரு பிரச்சனை உள்ளது. මම පහුගියදා පාර්ලිමේන්තු උපදේශකාර සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න ලේසි. திஸ்ஸபியாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න. அது அந்த பிரச்சனையை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையில் இருந்து விலக வேணும். ඒ ප්‍රශ්නේ මත පදනම්ව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න. அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්. திஸ்ஸபியாரை பிரச்சனை ඒ මත දින දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதன் ஊடாக தான் පන්සල හාමුදුරුවෝ වහන්සේ அந்த வியாரையில் இருக்க பௌத்த එම பூமி, ගමේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள், අපේ නාග විහාර හාමුදුරුවෝ වහන්සේ எமது நாகவியாரில் இருக்க பௌத்த பிக்கும் அவர்கள் එකතු වුණොත් විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை විසඳන්න දෙන්නේ කවුද? இதுக்கு வேண்டிய யார்? කවුද? யார்? දේශපාලකයා. யார் இதனை தடுக்கின்றது? ඒකට ආපහුන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் කිසිදු ஒருபோதும் පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උදුරගන්න, உரிமைகளை பறிக்கிறதுக்காக, උරුමයන් උදුරගන්න உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණා, இந்த நாட்டில் எந்த இடத்தில் உள்ள தொல்பொருள்கள் காணக்கூடியதாக මේ රටේ இருந்தாலும், කොතනක ඓතිහාසික නටබුන් හම්බුණා, இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடந்த காலத்து சார்ந்த எச்சங்களை காணக்கூடியதாக இருந்தாலும், අපිව සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලාද බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழ்மா முஸ்லிமா என்றா பார்க்க வேண்டுமா? ඒක වැරදි. அது தவறானது. ඒ පුරාවස්තු දිහා අපි බලන්න ඕන. அந்த தொல்பொருள்களை நாங்கள் பார்க்க ඒ வேண்டியது ඓතිහාසික නටබුන් දෙස බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாக ඒක தான், අපේ රටේ උරුමයක්. அது எமது நாட்டின் மரபுரிமையாக தான் අද நாங்கள் අද பார்க்க මොකද வேண்டும். වෙමින් තිබෙන්නේ? ஆனால் இந்த என்ன நடந்து கொண்டுள்ளது? පුරාවස්තුවක් මත වුණාම ஒரு இடத்தில் இருந்து ஒரு தொல்பொருளை காணக்கூடியதாக
கூடியதாக இருந்தால் ஐतिहासिक නටබුන් මත වුණාම வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக இருந்தால் සිංහලද කියලා හොයනවා அது சிங்களமாக இருக்குமா என்று சொல்றாங்க දෙමළද කියලා හොයනවා தமிழாக இருக்கிறதா என்று பார்க்கிறார் හින්දුද කියලා හොයනවා அது ஹிந்துவா இருக்கிறதா என்று பார்க்கிறார் බෞද්ධකමද කියලා හොයනවා பௌத்தத்தை என்று பார்க்கிறார் අපි හොයන්නේ මොකද්ද நாங்கள் என்ன தேடுகின்றோம் අපේ රටේ කොහොමද තිබුණේ ஆனால் நாங்க என்ன தேட வேண்டும் ඒ යුනියන්ගේ පෙන්වන්නේ මොකද්ද எங்க நாடு அந்த காலத்தில் என்ன අපි மாதிரி ආරක්ෂා කරගන්න ඕන அது என்ன மாதிரி இருந்தது අනාගත පරම්පරාව රැකලා දෙන්න ඕන அடுத்த ஒரு தலைமுறைக்கு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறது ජාතිවාදියා බලන්නේ එහෙම නෙවෙයි ஆனால் இனவாதி அப்படி பார்க்கிறது இல்லை ඒක හින්දුද இது ஹிந்துவாக இருக்கா ඒක බෞද්ධද அது பௌத்தமா இருக்கா ඒ තමයි ජාතිවාදියාගේ ස්වභාවය அதுதான் இனவாதியுடைய சுபாவம் මේවලට ඕන විදිහට කුමක්ද எனவே அவர்கள் என்ன தேவையாக உள்ளது ජාතිවාදී කණ්ඩායම් වලට இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது ඒගොල්ලෝ පරාජයටපත් වුණා அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் ජනතාව ප්‍රතික්ෂේප කරා மக்களால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள் ජනි මොකද්ද වෙමින් තිබෙන්නේ இனி என்ன நடந்து එම கொண்டுள்ளது ජාතිවාදය මත அந்த இனவாதத்தை එම ජාතිවාදයේ இனவாதத்தை மையமாக ජලි கொண்டு අපේ රටේ ගැටුම් මත උත්සාහ කරනවා மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்பிக்க මම முயற்சிக்கிறார்கள் ඔබට එකක් කියන්නම් நான் உங்களுக்கு இது ஒரு விடயத்தை මොන கொடுக்கிறேன். වේශයෙන් எந்த ஒரு வேடத்தில் வந்தாலும் எந்த விதத்தில் வந்தாலும் ජලි ජාතිවාදය නැගිටින්න උත්සාහ කරොත් இது இந்த நாட்டில் இனமாக ඒ පරාජයටපත් කරන්න அதனை தோற்கடிக்கிறதுக்கு ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ගත හැකි හැම පියවරක්ම ගන්න බව මම උන්වහන්සේට කියනවා கூடிய ஆகக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் நாங்கள் இனவாதத்தை கொண்டிருக்க மாட்டோம் අපේ ජාතික සමගිය අවශ්‍යයි எங்களுக்கு தேவை இன ஒற்றுமை මම දන්නවා මේ යාපනයේ ජනතාව எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் පාරම්පරික දේශපාලන නායකයෝ හිටියා அப்ப பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார் පාරම්පරික පක්ෂ තිබුණා பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது 1949 හදපු ෆෙඩරල් පක්ෂය තිබුණා 1949 ஆண்டுல உருவாக்கப்பட்ட பெடரல் கட்சி இருந்தது දෙමළ විශාල නායකයන් නියෝජනය කරමු TLF තිබුණා தமிழ் அரசியல் கட்சி பெரிய அரசியல் தலைவர்களை விரைந்துபட்டது දෙමළ කොංග්‍රසය තිබුණා தமிழ் காங்கிரஸ் இருந்தது මේ විශාල පක්ෂ තියද්දි இந்த பெரும் கட்சிகள் இருந்தும் මහා போது නායකයෝ ඉද්දි பெரும் தலைவர்கள் இருக்கும் போது கூட තමුන්නාසල අපිව තෝරාගත්තා நீங்கள் எங்களை தேர்வு செய்து අපේ கொண்டிருக்கிறீர்கள் කුමරන්ව තෝරාගත්තා எங்களுடைய இளங்குமரன் தோழரை தேர்வு අපේ கொண்டிருக்கிறீர்கள். රජීව තෝරාගත්තා எங்களுடைய நகிவன் தோழரை தேர்வு கொண்டிருக்கிறீர்கள். අපේ දොස්තර සහෝදරයා තෝරාගත්තා எங்களுடைய மருத்துவர் பவனராஜ தோழரை தேர்வு කලු கொண்டிருக்கிறீர்கள். තේරීමක් அது ஒரு நல்ல தெரிவு. හැමදාම තේරුවේ කවුද இதுக்கு முதல் என்ன எவரை தேர்வு செய்தார்? පැරණි පක්ෂ වලින් பழைய கட்சிகள் இருந்து தான் පැරණි නායකයෝ பழைய தலைவர்களை தான் தேர்வு ඒකේ செய்கிறார். තමුන්නාසලා ஆனால் போன தேர்தலின் போது ජාතික ජනබලවේගයට ඡන්ද දීලා தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து අලුත් කණ්ඩායමක් නියෝජිතයෙක් තෝරාගත්තා புதிய ஒரு அணியை நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்து තමුන්නාසල අපි කෙරේ විශ්වාස කරුවා நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்த நீங்கள் මම ඒක සාහිත්‍යයක් දෙන්නම් நான் ஒரு உறுதிமொழியை මොන வழங்குகிறேன். දුෂ්කර තත්ත්වයෙන් යටතේ හරි எந்த ஒரு கடினமான நிலைமையின் கீழ் තමුන්නාසල අපි කෙරේ තමන්ගේ සාහිත්‍යය நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை අපට තියෙන විශ්වාසය எங்கள் மீதான நம்பிக்கை කිසිසේත්ම පිටින් ගිට නොදෙ බව මම සාහිත්‍ය කරනවා எந்த விதத்திலும் முறியடிக்கிறதுக்கு விட மாட்டேன் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். ඒ වගේම අපි විශ්වාස කරලා அதே போல எங்களை நம்பி තමුන්නාසලා நீங்கள் විසඳා ගැනීම සඳහා අපේක්ෂා කරන ප්‍රශ්න තියෙනවා உங்கள் தீர்மான முயற்சிக்கின்ற பிரச்சனைகள் உள்ளது. ඒවා අපි විසඳනවා நாங்கள் அந்த මොන මොන பிரச்சனைகள் විදිය ලේබල් ගන්න හදුවත් எந்த வகையான முத்திரை குத்துறதுக்கு முயற்சித்தாலும் මොනම ආකාරයෙන් අපිට විරුද්ධතාවය දක්වන්න උත්සාහ කරා ජාතිවාදී කණ්ඩායම් இனவாத குழுக்கள் எந்தெந்த வகையில் எங்கள் மீது எதிர்ப்புகளை காட்ட முயற்சித்தாலும் நாங்கள் அச்சமின்றி තමුන්නාසල අයිතිවාසිකම් உங்களுடைய உரிமைகளை ජාතික සමගිය සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග தேசிய ஒற்றுமைக்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் සියල්ල ගන්න බවට මම සාහිත්‍ය කරනවා எல்லாம் எடுப்பேன் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். මම එකින් එක කියන්නම් நான் ஒன்றொன்றாக கூற விரும்புகின்றேன். පළමු කොටම முதலாவதாக ආරක්ෂක හේතුන් මත பாதுகாப்பு காரணங்களுக்காக ජනතාවට අයිති ඉඩම් மக்களுக்குரிய காணிகள் පවරගෙන තිබෙනවා எடுத்துக்கொண்டு வந்துள்ளது. දැන් යුද්ධයක් නැහැ அப்போது போர் ஒன்று இல்லை. අපිට කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධෙ තිබෙන වෙලාවදී අවශ්‍ය වුණා කියලා போர் இந்த காலத்திலே அது நடந்தது என்று சொல்ல තවදුරටත් இனிமேலும் ආරක්ෂක හේතු විය කිය මුවා වෙවි ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்கு லேபிள் காட்டிக்கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகளை ආණ්ඩුව අතේ තියාගෙන ඉන්න අයිතියක් නැහැ அரசாங்கத்தில் வச்சுக்கொண்டு இருக்கிறதுக்கு අපි உரிமை இல்லை. නිදහස් කරලා හැම ඉඩමක්ම விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும் තමුන්නාසලා නිදහස් කරලා දෙනවා உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம். අපි දෙන්න වඩා කරන්න விவசாயம் செய்யறதுக்காக இருந்தோம். நாங்கள் கூறுகின்றோம். අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்யறது අනිත් අයද වැඩ කරේ
ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது මේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන. இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேணும். ආයුධයක් ඒ. மீண்டும் ஒரு மறுமுடியும் ஒரு මේ போர் අල්ලගත් දෙකල අමුදා පඳුරු තියෙන්න ඕන. இந்த பிடித்துக் கொண்டிருந்த ராணுவம் ආයුධයක් ඒ. மீண்டும் ஒரு போர் வரும் என்று. හැබැයි අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்லை. යුද්ධයක් ඒ කියලා හිතාගෙන නෙවෙයි. போர் வரும் என்று நினைக்கல. යුද්ධයක නතර කරන තමයි ජාතික ජනපද විරෝධී වැඩ කරන්නේ. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கம் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக. ඒකයි ආණ්ඩුවක වගකීම. அதுதான் அரசாங்கத்தின் ඒ கடமை. විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපි දන්නවා මේ පළාත්වල இந்த பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும் විශාල පාරවල් ප්‍රමාණයක් වහලා තිබුණා. பெரும் பாதைகள் மூடப்பட்டுள்ளது. අපි පියවරෙන් පියවර நாங்கள் படிப்படியாக ඒ පාරවල් அந்த வீதிகளை යලි විවෘත කරනවා. மீண்டும் திறந்து கட்டுக்கொள்ளுள்ளது. තමුන්නාසල් නිදහසේ කටයුතු කරන්න. உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக. මේ විතරක් නෙවෙයි කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரமில்லை, இந்த பிரதேசத்து மாத்திரமில்லை, கிளம்புலே பாதைகள் கூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இந்த வீதி අරලියගා மூடப்பட்டது. මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බා. அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதையை கூடித்தான் இருந்தது. අපි ඒ පාරවල් උත්තරිය நாங்கள் அந்த வீதிகளையும் திறந்தோம். ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால், அரளியா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீதிகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறது. යලි යථා තත්ත්වය මේ අප மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ඉතිහාසය போர் வரலாற்றுக்குள் අමීර ඉතිහාසය அந்த கசப்பான අපි வரலாற்று අමතක කළ යුතු ඉතිහාසය அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි නැවත නැවත එක පාරන්න மீண்டும் மீண்டும் அதை නැවත නැවත நாங்கள் එකක් ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. மீண்டும் என்னான நிலையை අපි உருவாக்கி කළ යුතුයි. அது நாங்கள் செய்ய வேணும். මම දන්නවා අතුරුදහන් වූ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙන බව. காணாமல் போன ஆக்களுடைய பிள்ளைகள் பெரும் අපි ඒකතරම් උත්සාහ කරනවා. நாங்கள் ஈருமானாளுக்கு முயற்சிக்கின்றோம். ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා නම් அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக පොලිස් ස්ථානයකට බාර දුන්නා නම් போலீஸ் நிலையத்தின் மீது අමුදා ஒப்படைக்கப்பட்டதாக කඳවුරකට බාර දුන්නා නම් ராணுவ முகாமில் ඒ දරුවට මොකද பார උනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க வேணும். ඒක වගකීම් සහිත රජයක වගකීමක්. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් වූ දෙමෝපියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள், தந்தைமார்களுடைய வேதனை. සාමාන්‍ය කෙනෙක් මිය ගියපුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போன අපි දේහ දකින්නවා. அவருடைய உடலை நாங்கள் අපි காணப்படுகிறார்கள். අවස්ථාවක් කරනවා. அவர்களுக்காக இறுதிக்கிரியைகள் நாங்கள் අපි மேற்கொள்வோம். විසින් ඔසවා ගිහිලා භූමි දාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் අපිම සතියක් දෙකක් කඳුළු හලනවා. நாங்களே ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக ටික கண்ணீர் වෙලාවක කාලයකට අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போகும் பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனான். නැවත නැවත අම්මා හිතනවා ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ ஒரே என்று இடத்துல. எங்க இருக்கிறாரா என்ற විශාල වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයෙක් අතුරුදහන් වුණා. என்னுடைய சகோதரர் ஒருவரும் அவளாக காணாமல் போனவர். අපි දන්නවා දෙමෝපියන්ගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய ඒ නිසා ඒ தந்தை පිළිබඳව எனவே அது தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන් ගැන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லலாம். කාගේවත් පරිගන්න නෙවෙයි. அது எவரிடமிருந்தும் பரிவாக කාගේවත් කිරීට යවන්න නෙවෙයි. இவரிடம் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு අපිට இல்லை. සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை. අපි ආණ්ඩුවක් ඇති දේ වැඩේ කරනවා. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம். අපිට අවශ්‍ය සාමදානය. எங்களுக்கு அமைதி தேவை. ඉතිහාසයේ ජීවත් වෙන එකෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் வாழ்வதிலிருந்து நாங்கள் மீள் வேணும். ඉතිහාසයේ වේදනාවෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் இருந்து வருகின்ற வேதனையிலிருந்து நாங்கள் අපේ மீள வேணும். ඉතිහාසයෙන් අපි ගැලවෙන්න ඕන. அந்த வரலாற்றில் இருந்து நாங்கள் மீள வேணும். අපි අලුත් පරිච්ඡේදයක් ආරම්භ කරනවා. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்க අන්න போகிறோம். ඒ වෙනුවෙන් තමයි அதுக்காகத்தான் තමුන්නාසලා ජාතික ජනපද වේගයේ ආණ්ඩු කිරීම විශ්වාස කරන්නේ. அதுக்காகத்தான் நீங்கள் தேசிய පැරණි දේ මොනවා? பழையதே தேவையாக இருந்தால் පැරණි පක්ෂමයි තෝරන්නේ. பழைய கட்சிகளை தான் நீங்கள் தெரியும். පැරණි දේ ඕන නම් பழைய கட்சியை தான் පැරණි නායක තෝරන්නේ. பழைய தலைவர்களை தான் நீங்கள் අපේ ජනතාව අපි තේරුවේ කුමක් වෙනුවෙන්ද? ஆனால் மக்கள் ஏன் எங்களை தெரிவு செய்தார்கள்? අලුත් දේ වෙනුවෙන්. புதிதாக விஜயங்கள் අපි සාධක කරනවා. நாங்கள் உறுதியாக கொள்கிறோம். නොබියව அச்சமின்றி ඒ අලුත් දේ කරනවා. நாங்கள் அந்த புதிய விடயங்கள் மேற்கொள்வோம். කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ. අපේ රට අපි කවුරු ජීවත් වෙන රට. இது எங்களுடைய நாடு, நாங்கள் எல்லோரும் வாழ்கின்ற நாடு. විතරක් නෙවෙයි. அது மட்டும் இல்ல, ක්‍රමානුකූලව රටේ ජනතාවගේ ජීවිතේ නගා සිටවන්න ඕන. படிப்படியாக இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை நாங்கள் மேம்படுத்த வேண்டும். අපි දන්නවා පැරණි පාලකයෝ எங்களுக்கு தெரியும் பழைய ஆட்சியாளர்கள் අපේ රටේ ආර්ථික විශ්වාස ලෙස කඩා වැටුවා. எமது பொருளாதாரத்தை, நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய செய்தார்கள். තෙල් ටික ගේන්න බැරි
எண்ணெய் கொண்டு வர முடியாத நிலை, බෙහෙත් ටික ගේන්න බැරි, மருந்துகளை கொண்டு வர முடியாத நிலை, ගෑස් ටික ගේන්න බැරි, எரிவாயு கொண்டு வர முடியாத ණය நிலை, ටික ගෙවා ගන්න බැරි රටක් හැදුවා. கடனை வேலை செலுத்த முடியாத මොන මේ நாடுகள். පාලක අපේ රට කඩා වැට්ටුවා. இந்த நாட்டு ஆசியாளர்கள் இந்த நாட்டை முழுமையாகவே சீரழித்து අපි දැන් ක්‍රමානුකූලව நாங்கள் இப்ப படிப்படியாக අපේ රට ගොඩනගමින් තිබෙනවා. எமது நாட்டை கட்டியெழுப்பு கொண்டு මම வருகிறோம். කියන්න සතුටුයි. நாங்கள் சொல்ல விரும்புகின்றேன், අවුරුදු 5කට පස්සේ 5-6 வருடங்களுக்கு பிறகு ලංකාවේ වැඩිම විදේශ සංචිත ප්‍රමාණයක් එකතු වෙලා තියෙනවා. இலங்கையில் மிகவும் அதிகமான வெளிநாட்டு செலவாணி நாங்கள் இப்ப திரட்டி உள்ளது. මාස 6ක් තිස්සේ 6 மாத காலமாக ඩොලරයට සාපේක්ෂව රුපියල වෙනුවෙන් නැතුව තියෙනවා. டொலருடன் ஒப்பிட்டு அளவில் பார்க்கும்போது ரூபாவின் பெறுமதி வித்தியாசம் அடையாமல் இருக்கு. දාලා ගිහපු විශාල ව්‍යාපෘති ප්‍රමාණයක් மூடிப்பட்ட இருந்த பெரும்பாலான செயல் திட்டங்கள் යලි ආරම්භ කරන්න තීරණය කරලා තිබෙනවා. திரும்பியும், தொடங்குறதுக்காக நாங்கள் நடவடிக்கை கொள்வோம். කටුනායක එයාපෝට් එකේ ව්‍යාපෘතිය ජපාන් රජය දාලා ගියා. கட்நாயகா உள்ள விமான நிலையத்தின் செயல் திட்டத்தை ஜப்பான் அரசாங்கம் கைவிட்டு கொண்டது. ආපහු ආරම්භ කරන්න තීරණය කරා. அதனை திரும்பி தொடங்குறதுக்காக தீர்மானித்து චීන රජයෙන් சீன அரசாங்கத்தால் ව්‍යාපෘති විශාල ප්‍රමාණයක් දාලා ගියා. பெரும்பாலான செயல் திட்டங்களை අලුත් விட்டு ව්‍යාපෘති සහ තරුණ ව්‍යාපෘති 76ක් ආරම්භ කරන්න තීරණය කරලා තිබෙනවා. ஆனால் தற்போது பழைய செயல் திட்டங்களும் புதிய திட்டமாக 76 செயல் திட்டங்களை திருப்பி தொடங்குறதுக்காக நாங்கள் ඉන්දියානු செய்வோம். රජය இந்த இந்திய அரசாங்கம் මාවිල්ගන් ඕමන්ත දක්වා மாவட்டங்களிலிருந்து ஓமந்து வரையான රේල් පාරේ සංඥා පද්ධති සවි කරන්න தண்டவாளத்தில் உள்ள சமிக்கை பద్ధதி முறையை உருவாக்குவதற்காக ණය මුදලක් දුන්නා. கடனை வழங்கியது. පහුගියදා මෝදි අග්‍රාමාත්‍යතුමාගේ සහභාගීත්වය සමග கடந்த மாதத்தில் நடந்த மோடி அவர்களுடைய விஜயத்துடன், கடந்த சில நாட்கள் முன்னர் நடந்த மோடி அவர்களுடைய விஜயத்துடன் එම ණය මුදල ආධාරයක් බවට පරිවර්තනය කරා. அந்த கடனை எங்களுக்கு கொடுக்கிற அன்பளிப்பாக மாற்றி இருக்கிறார். අපි සහාය ගන්න සෑම රටකින්ම நாங்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் උපරිම පරමාර්ථය எடுத்துவார்கள். මේ රට ගොඩනැගීම. எங்களுடைய ஒரே ஒரு அதிபார்ப்பு இந்த එතනින් நாடு. අතර උනේ නැහැ. ஆனால் அதிலிருந்து நிற்கிறதில்லை. අපි අස්වැසුම දීමනාව වැඩි කරා. நாங்கள் அஸ்வசும கொடுப்பனவை ஓடியுள்ளோம். අපි දන්නවා අස්වැසුම ලැබෙන්න ඕන සමහර පිරිසට ලැබෙන්නේ නැහැ. எங்களுக்கு தெரியும் அஸ்வசும கொடுப்ப கிடைக்க வேண்டிய சிலருக்கு இன்னும் கிடைக்கவில்லை. ජූනි මාසයේ ஜூன் மாதத்திலிருந்து අලුතින් புதிதாக ලක්ෂ 4කට අස්වැසුම දෙන්න අපි තීරණය කරලා තිබෙනවා. 4 லட்சம் மக்களுக்கு நாங்கள் புதிதாக அஸ்வசும கொடுக்கிறதுக்காக தீர்மானித்தோம். ජනතාව බලා ගන්න ඕන. நாங்கள் மக்களை பாதுகாக்க போனோம். අපි ඖෂධ ගේන සල්ලි වෙන් කරලා තියෙනවා ආණ්ඩුවේ. நாங்கள் அரசாங்கத்தால் மருந்துகளை கொள்ளணும் செய்வதற்காக හරියට වැඩ ටික කරොත් நாங்கள் சரியாக வேலை செய்தால், ආයෙ පෙත් පෙත්තක් ඉඳ වෙන්නේ නැහැ අපේ ස්පිරිතාලවල. நாங்கள் அப்படி சரியாக வேலை செய்தால் மருத்துவமனைகள் ஒரு மருந்து கூட தட்டுப்பாடு வராது. අපි හදනවා මේ රට පියවරෙන් පියවර. நாங்கள் படிப்படியாக இந்த நாட்டை ඒ கட்டியெழுப்புறோம். වගේම அதே போலதான் 30000 රාජ්‍ය සේවයට බදව ගන්න අපි බලාපොරොත්තු වෙනවා. 30,000 பேர் அரசு சேவைக்கு இணைந்து கொள்வதற்காக எதிர்பார்க்கிறோம். අපේ ජනතාව ඉන්නවා දෙමළ භාෂාව කතා කරන. எமது மக்கள் தமிழ் பெருமொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். හැබැයි අපේ රාජ්‍ය සේවයට ප්‍රමාණවත් නැහැ. ஆனால் அரசு சேவையில் போதிய அளவுக்கு இல்லை. නිසා බොහෝ රාජ්‍ය ආයතනවල எனவே பெரும்பாலான அரசு දෙමළ நிறுவனங்கள் භාෂාවෙන් කතා කරන අය ගිහියක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்களுடைய கட்டுப்பாடுகள் අපි இருக்கின்றன. 30000 රාජ්‍ය සේවයට බදව ගන්නවා. நாங்கள் 30,000 பேர் அரசு சேவைக்கு இணைக்கப்படுகிறோம். අපි ඒකේ සැලකිය යුතු ප්‍රමාණයක් அதுல குறிப்பிட்டதக்க எண்ணிக்கை දෙමළ භාෂාවෙන් කතා කරන අය රාජ්‍ය සේවයට බදව ගන්න අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் அரசு சேவைக்கு இணைந்து கொள்வதற்கு நாங்கள் මේ எதிர்பார்க்கிறோம். අවුරුද්දේ අපි පොලිසියට විතරක් බදව ගන්නවා. இன்னொரு இடத்துல நாங்கள் 2,000 பேர் போலீஸ் අපි படையினர் රාජ්‍ය බදව ගන්න සලසුම් කරලා තිබෙනවා. நாங்கள் 10,000 பேர் இருக்கிறது. 2000 මේ අවුරුද්ද බදව ගන්නවා. அதுல 2,000 பேர் இந்த அரசு අපේ තමුන්නාන්සලගේ පොලිසියේ அது அப்போது உங்களுடைய போலீஸ் වැඩිපුර ඉන්න සිංහල භාෂාව කතා කරන අය. சிங்கள மொழி பேசுகின்றவர்கள் தான் இப்ப දෙමළ இருக்கிறார்கள். භාෂාව කතා කරන අය ගිහියක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்களுடைய තමුන්නාන්සලා දරුවෝ පොලිසියට දෙන්න කියලා අපි ආරාධනා කරනවා. உங்களுடைய பிள்ளைகளுக்கு போலீஸ் சேவை நின்று கொள்ள என்று මේ சொன்னாங்க. බදවා ගන්න 2000 இந்த இவ்வாறு உருவாகி கொள்ளும் අපිට 2,000 කරන්නේ 500ට වඩා වැඩි ප්‍රමාණයක්. குறைஞ்சபட்சம் 500க்கும் දෙමළ மேற்பட்டவர்கள் භාෂාව කතා කරන අය දෙලින් වුණා. தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் இணையமானோம். තමුන්නාන්සලා පොලිසියට ගිහපුවාම நீங்கள் போலீஸ்க்கு போன போது දෙමළ භාෂාව කතා කරන නිලධාරියෙක් ඉන්න ඕන. தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு உத்தியோகத்தர் இருக்கணும். දෙමළ භාෂාව තේරෙන නිලධාරියෙක් ඉන්න ඕන. தமிழ் மொழி புரிந்து கொள்ளக்கூடிய உத்தியோகத்தர் ඒක இருக்கணும். තමයි මේ රට අපේ බව දැනෙන්නේ. அப்போதுதான் இந்த நாடு எங்களுடைய நாடு. ඒසයි රාජ්‍ය සේවයට எனவே அரசு சேவைக்கும் පොලිසියට போலீஸுக்கும் විශේෂයෙන්ම නාවික හමුදාවට குறிப்பாக கடற்படை ගුවන් හමුදාවට விமானப்படையினருக்கு බදවා ගන්න කටයුතු කරලා තිබෙනවා. உள்வாங்கிக் கொள்வதற்கு நாங்கள் එහිදී செயல்படுகிறோம்.
அதன் போது கூட දෙමළ භාෂාව කතා කරන තරුණයන් අපි අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழி பேசுகின்ற இளைஞர்களுடைய උතුරු මුහුද ආරක්ෂා කරගන්න இந்த வடக்கு கடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு නාවික හමුදාවට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. கடற்படையினருக்கு பெரும் பொறுப்பு உள்ளது. ඔබගේ දරුවන් බඳවන්න உங்களுடைய பிள்ளைகள் அதில் சேர்க்கப்படும். අපිට ඕන හැම අතිම සමගිය පිරිති රටක්. எங்களுக்கு தேவையான எல்லா வகையான விதத்திலே ඒක අපි කටයුතු කරනවා. அதுக்காக நாங்கள் செயல்படுகிறோம். ඒකට පාසල් දරුවෝ ලක්ෂ 16කට அதனால் மாத்திரம் இல்ல பாடசாலை பிள்ளை அடைக்கிற රුපියල් 60000 දුන්න පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්නවා. பாடசாலை உபகரணங்களை கொள்வனம் செய்யறதுக்கு 15 ரூபாய் අපි වැටුප් වැඩි කරා. நாங்கள் சம்பளத்தை அதிகரிக்கிறோம். ආණ්ඩුවක සප්පුකට කරමින් තියෙන්නේ. அரசாங்கம் என்ற வகையில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? මුදල් හොරකම් කරන්නේ නැතුව, நாங்கள் கல்வியை මුදල් වාසි කරන්නේ නැතුව, பணத்தை திருவடுக்கலாம் භාණ්ඩාගාරේ මුදල් එක්රැස් කරලා திரை சேகரிக்கு பணத்தை சம்பாதிக்க ජනතාවට බෙදා දෙනවා. மக்களிடம் சிக்கராய செய்கிறோம். සියලු නාස්ති නතර කරනවා. எல்லா வகையான விடயத்தையும் நாங்கள் நிப்பாட்டிக்கிறோம். මම පහුගියදා நான் கடந்த சில நாட்கள் முன் මේ යාපනයේ දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ආවා. நான் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி மொழி கூட்டத்தில் ඒ යෝජනා ගණනාවක් අපිට ඉදිරිපත් වුණා. அதன் போது பல திட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டது. අපි හැම යෝජනාවකටම நாங்கள் அந்த எல்லா திட்ட මේ முன்மொழிவுகள் අයවැයේදී මුදල් වෙන් කරා. இந்த உணவு செலுத்திற்கு பணம் ஒதுக்கியுள்ளோம். සමහර අය මට කිව්වා சிலர் என்னிடம் சொன்னார் කංකසන්තුරේ ජනාධිපති මන්ත්‍රියක් තියෙනවා කියලා. ராமநாசந்துறையில் ஒரு ஜனாதிபதி மந்திரி ஒன்று இருக்கிறார் என்று கூறினார். මට ඒක එපා. எனக்கு அது தேவையில்லை. ඔයගොල්ලන්ට ඕන ජනාධිපති මන්ත්‍රියක් உங்களுக்கு ஜனாதிபதி மந்திரி ஒன்று தேவையா? ඕනද? தேவையா? එපා. தேவை. ජනාධිපති මාළිගය. கரான் අපි මොකද කරන්නේ? நாங்கள் என்ன செய்ய வேணும்? අපි දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට කිව්වා நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி මේ கொடுக்கிறோம். යාපනයට වැදගත් වෙන ව්‍යාපෘතියක් කියන්න. இந்த யாழ்ப்பாணத்துக்கு பிரயோசனமான ஒரு ඒ வேலை. ව්‍යාපෘතියේ ඉඩම් සහ එම බිල්ඩින් අපි ලබා දෙන්න ලෑස්ති. அந்த காணியம் அந்த கட்டடத்தை அந்த செயற்திட்டத்துக்காக நாங்கள் ඔබේ வழங்குகிறோம். ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන්න වෙන්න ඕන. அது இந்த மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு අපේ பயன்படுது. දරුවන්ට රස්සාහකරතක් වෙන්න ඕන. அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழில் வாய்ப்பை வழங்குற එහෙම අපි නිදහස් කරනවා ඒවා. நாங்கள் அதில் விடுவிக்கிறோம். ඉතින් මාර්ග සංවර්ධන අධිකාරී අධ්‍යක්ෂතුමා කිව්වා පාරවල් කැඩිලා කිව්වා. அதே நேரம் வீடுகளை வந்து பல்லாண்டு நிலையில் இருக்கிறதாக வீதி அதிகார சபை අපි මේ අයවැයේදී நாங்கள் இந்த வரவு செலவு මේ திட்டத்துக்கு පළාතට இந்த பிரதேசத்துக்கு මෑත කාලේ පාරවල් හදන්න சமீப காலத்தில் வீடுகளை புனரமைப்பு செய்யறதுக்கு වෙන් කරපු වැඩිම මුදල් ප්‍රමාණය අපි වෙන් කරා. மிகவும் அதிகமான பணத்தொகை මිලියන 5000. මේ දශලක්ෂ 5000ක් වෙන් කරලා තියෙනවා පාරවල් හදන්න. அதாவது 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. දැන් ඉල්ලන්නේ මාතු හදන්න ඕන. இப்ப உத்தியோகஸ்தர்கள் செய்ய வேணும். පඩි වැඩි කරලා තියෙන හොරකම් නොත් බෑ. எனவே உத்தியோகத்தர்களுடைய சம்பளத்தை கூட்டி உள்ளது. எனவே களவு செய்ய முடியாது. ඉතින් අපි වැඩ කරලා ලෑස්ති වෙලා තියෙනවා. இப்ப வேலை செய்யறதுக்கு එළරකේ මේ යාපනයේ පුස්තකාලේ அது மட்டும் இல்லை இந்த யாழ்ப்பாணம் பொல்சான் நூலகம் ඉතිහාසයේ ඉතාම வரலாற்றில் மிகவும் කළු மிகவும் கருப்பான සිදුවීමක් මේ පුස්තකාලයත් එක්ක ගැට ගැහිලා இந்த තියෙනවා. நூலகத்துடன் தொடர்புடையதாக கருப்பான ஒரு சம்பவம். 83 බොහෝ දේවල් 81 බොහෝ දේවල් විනාශ වුණා. 1986 ஆண்டு பல அழிந்து போனது. ඒ පුස්තකාලයක් විනාශ කිරීම ஆனால் ஒரு நூலகத்தை அழிக்கிறது අපේ හැම කෙනාගේම හදවත් පෑරුවා. எங்களுடைய எல்லோருடைய இதயத்தை வேதனைப்படுத்துவது. පුස්තකාලයකට නිවිත වීම තමයි ஒரு நூலகத்தை கொடுக்கிறது தான் ජාතිවාදයේ උච්චතම අවස්ථාව. அதுதான் இனவாதத்தின் உச்சகட்டம். අපි මේ අවුරුද්දේ நாங்கள் இந்த வருடத்தில் රුපියල් කෝටි 10ක් அதாவது 10 கோடி ரூபாய் වෙන් කරා ஒதுக்கப்பட்டுள்ளோம். පුස්තකාලේ පරස්පර ටික හදන්න. நூலகத்தில் வசதிகள் ඒ දරුවන්ට කියවන්න, இந்த பிள்ளைகளுக்கு දරුවන්ට ඉගෙන ගන්න, படிக்கிறதுக்கு එහෙම අපි ආන්දෝලන කරනවා. அப்படித்தான் நாங்கள் அசாධාරණ. அது மட்டுமல்ல මේ නගර සභා බිල්ඩින් එක இந்த நகர சபை கட்டடம் විශාල බිල්ඩින් එකක් තියෙනවා. பெரிய ஒரு கட்டடம் ஒன்று உள்ளது. හැබැයි මොකවත් වැඩක් වෙන්නේ නැහැ. ஆனால் எந்த ஒரு வேலையும் நடக்கிறதாக இல்லை. ඒ බිල්ඩින් එක ඔක්කොම හැදුවට පස්සේ அந்த பில்டிங் முழுமையாக பூர்த்தி செய்த பிறகு මොනවද කරන්න කියලා හිතා ගන්නත්. என்ன செய்யலாம் என்றது நாங்கள் யோசிக்க முடியாத அளவில் ඒතර විශාල බිල්ඩින් එකක්. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பில்டிங். අපේ ගම්වල ගෙවල් ඉතා උඩයි. எங்களுடைய கிராமங்களில் இருக்கிற வீடுகள் மிகவும் சிறிது. අපේ නගර සභාව ගොඩාක් ලොකුයි. ஆனால் எங்களுடைய முனிசிபல் கவுன்சில் வந்து மிக பெரியது. அப்படித்தான் நிலைமை. අපි මොකද කරේ? நாங்கள் என்ன செய்யணும்? ඒක මේ අවුරුද්දේ அது இந்த வருடத்தில் වැඩ නැවතෙන රාජකාරී පටන් ගන්න පුළුවන් වෙන ආකාරයට அதில் வேலைகள் தொடங்கக்கூடியதான முறையில் ප්‍රතිසංස්කරණය කිරීම සඳහා மீள் திருத்தங்கள் செய்யக்கூடியதாக දශලක්ෂ 400ක් වෙන් කරලා තියෙනවා. 10,00,000 மில்லியன் හදන්න ඕන. இதனை கட்டமைக்க வேண்டும். ජනතාවගේ තැන් බවට පත් කරන්න ඕන. மக்களுடைய இடங்களாக மாற்ற ඒ வேண்டும். විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, මේ උතුරු පළාත இந்த வடக்கு மாகாணம் විශාල ජනතාව මහ පොළොවත් එක්ක හැප්පෙන ජනතාවක්. இந்த நிலத்துடன் போராடுகின்ற மக்களுடைய பிரதேசம். අපි පෞර සානාධාර වැඩි කරා. நாங்கள் உணமானியத்தை கூட்டியுள்ளோம்.
පාරිශ්‍රාමික 25,000 දක්වා වැඩි කරා. 15,000 இருந்ததை நாங்கள் 25,000 போட்டு එළවලු සහ පළතුරු වගා කරනවා නම් ඒවටත් අපි පෝර සමාදාන දෙන්න කටයුතු කරනවා. மரக்கறிகளுக்கும் காய்கறிகளுக்கும் வேற பழங்களுக்கான விவசாயிகளுக்கும் நாங்கள் நிவாரணம் ඒ විතරක් නෙවෙයි අපි හඳුනගන්න තියෙනවා. அது மட்டுமல்ல நாங்கள் அடையாளம் මේ கண்டுள்ளோம். උතුරු පළාතේ இந்த வடக்கு மாகாணத்தில் අක්කර 16,000 පුළුවන් පොල් වගා කරන්න. 16 ஏக்கர் தென்னை பயிரீடு செய்யக்கூடியது. අලුත් පොල් ත්‍රිකෝණයක් හදන්න පුළුවන්. எனவே தென் முக்கோணம் ஒன்று நாங்கள் உருவாக்குறதுக்கு ආණ්ඩුව සහාය දෙන්න ඕන. அதுக்காக நாங்கள் அரசாங்கம் අපි මේ අවුරුද්දේ நாங்கள் இந்த வருடத்தில் මිලියන 500ක් වෙන් කරා. 500 மில்லியன் ரூபாய் මේ පොල් වගා කරන ගොවීන්ට தென்னை பயிரிடும் செய்யும் விவசாயிகளுக்கு ආණ්ඩුව පොල් පොළ ටික ලබා දෙනවා. அரசாங்கத்தால் தென்னை ආණ්ඩුව පොල් පොහොර දෙනවා. அதே நேரம் உரம் வழங்குறதுக்கும் ආණ්ඩුව පොල් වලට අපට බිම සකස් කරගන්න සල්ලි දෙන්නා. அதே நேரம் நிலத்தை தயாரிக்கிறதுக்காகவும் වගා කරන්න ලෑස්ති වෙන්න. நீங்கள் அதனை பயிரிடுவதற்கு අපි යන්නේ நாங்கள் மறுபடியும் උතුර දකුණ නැගෙනහිර වේදකින් තොරව வடக்கு தெற்கு கிழக்கு என்ற பேதம் இல்லாமல் මේ රට ගොඩ නැගීම සඳහා වෙහෙසෙමු. இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காக முயற்சிப்போம். මේ උතුරු පළාත இந்த வடக்கு மாகாணம் සංචාර කර්මාන්තකතා විශාල ඉඩ ප්‍රස්ථා තිබෙනවා. சுற்றுலாத்துறைக்காக பெரிய வாய்ப்புகளை கொண்ட பிரதேசம். හැබැයි අරුගම්පිට එන තරම් ஆனால் அருகம்பி பிரதேசத்துக்கு வருகின்ற அளவுக்கு දකුණට යන තරම් தென்னிலங்கைக்கு வருகின்ற அளவுக்கு උතුරට සංචාරක වෙන්නේ නැහැ. வடக்கு நோக்கி අපි අභ්‍යන්තර ගුවන් සේවය ඉතාම ශක්තිමත් කරලා நாங்கள் உள்நாட்டு விமான சேவை மிகவும் பலப்படுத்தவும் කොළඹට එන සංචාරකයන් கிளம்புக்கு வருகின்ற உல்லாச பயணிகள் ගුවනින් යාපනයට එන්න වැඩ விமான පිළිවෙල மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றான අලුත් සංචාරක ගමනාන්තකෝට යාපනය පත් කරනවා. அதாவது சுற்றுலா மையமாக சுற்றுலாவர்கள் வருகின்றவருமாக யாழ்ப்பாணம் මනරම් දෙරළ තීරයක් තියෙනවා. மிகவும் அழகான ஒரு கடற்கரை உள்ளது. සංචාර කර්මාන්තර යෝග්‍ය ස්ථානයකට පත් කරලා තිබෙනවා. சுற்றுலாத்துறைக்காக பொருத்தமான இடமாக உள்ளது. අපි අපේක්ෂා කරන ලබන අවුරුද්දේ நாங்கள் எதிர்பார்க்கின்ற அடுத்த வருடத்தில் මේ යාපනයේ නගරය இந்த யாழ்ப்பாண நகரத்தை පැරණි பழைய යාපනය නිරූපණය වෙන ආකාරයේ பழைய யாழ்ப்பாணத்தை சித்தரிக்கப்படுகின்றன. නව සංවර්ධ සලස්මක් සහිතව புதிய ஒரு அபிவிருத்தி திட்டத்துடன் යාපනයේ නගරය පිළිබිඹු කරන්න. யாழ்ப்பாண நகரத்தை கொண்டு வருவது. යාපනයට ඇතුළේ වෙනකොට පේන්න මොකද්ද? யாழ்ப்பாண நகரத்துக்கு உள்நுழையும் போது என்ன தெரியக்கூடியதாக இருக்கும்? වීදුරු පෙරමුණු கண்ணாடிகளை நிறந்த ඇස්බෙස්ටෝස් වලින් වහලවල් පිරුණු බිල්ඩින්ද asbestos கூரைகள் கொண்ட கட்டணங்களா? නයිටෝඩ ஐතිහාසික උරුමයක් යාපනයේ නියෝජනය කරනවා. ஆனா அதை விட வரலாற்று ரீதியான மரபுரிமை யாழ்ப்பாணம் கொண்டு ඔවුන්ගේ සංස්කෘතිය அவர்களுடைய பண்பாட்டு அவர்களுடைய வரலாற்றினை පිළිබිඹුන ආකාරය பிரதிபலிக்கின்ற ඒ வகையில் යාපනය யாழ்ப்பாணத்தை යලිත් ගොඩනැංවීම සඳහා மீண்டும் மறுபடியும் உருவாக்க මේ වන විට இதுபோது නාගරික සංවර්ධන අධිකාරියෝ සලස්ම හදනවා. நகர சங்கவர்த்தன அதிகார சபை திட்டம் ලබන අවුරුද්දේ அடுத்த வருடத்தின் போது ඒකට මුදල් වෙන් කරනවා. அதுக்காக நாங்கள் பணம் ஒதுக்கீடு පැරණි ඉතිහාසයේ පිළිබිඹුන ආකාරයේ பழைய வரலாற்றினை சித்தரிக்கப்படுகின்றதாக යලි නගරයක් බවට යාපනය පත් කරන්න සලසුම් හදනවා. பழைய யாழ்ப்பாணம் சித்தரிக்கப்படுகின்ற ஒரு நகரமாக யாழ்ப்பாணத்தை நாங்கள் உருவாக்கினோம். දැන් වතුර ප්‍රශ්න තියෙනවා. எங்களுக்கு தெரியும் தண்ணீர் பிரச்சனை එලිකසල් ප්‍රශ්න තියෙනවා. கழிவுகள் அரைப்பது தொடர்பான ඒවා විසඳීම සඳහා අපි කටයුතු කරනවා. அது எனக்கு தீர்ப்பு கொள்றதுக்கு நாங்கள் මේ பேர் ආණ්ඩුව තමයි இந்த அரசாங்கம் தான் පළමු වතාවට முதலாக ජනතාව වෙනුවෙන් ගොඩනැගුණු ආණ්ඩුව. மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கம். උතුර දකුණ නැගෙනහිර වේදකින් තොරව வடக்கு தெற்கு கிழக்கு என்ற பெயர் හැම පළාතම ජනතාව எல்லா பக்கத்திலும் மக்கள் තමන්ගේ ජනතාව සලකන தங்களுடைய மக்களாக රට கருதப்பட்டு ඉදිරියට යන්න ඕන කියලා කල්පනා කරන ආණ්ඩුව. இந்த நாட்டை முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்கிற அரசாங்கம். அது மட்டுமல்ல, මේ උතුර පළාතේ විශාල ජීවන සම්පතක් තියෙනවා. இந்த வடக்கு பிரதேசத்தில் பாரிய ஒரு மீன்பிடி வளம். හැබැයි විශාල අවාසනාවකට අපි මුහුණ දී තිබෙනවා. ஆனா பெரும் ஒரு துரிஸ்டமான நிலைக்கு නීති විරෝධී මසුම් මරන්න, சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி துறை නීති විරෝධී ආම්පන්න ක්‍රම, சட்டவிரோத கருவிகளை பயன்படுத்தி මුළු පරිසර පද්ධතිය විනාශ කරනවා. முழுவதாகவே சுற்றுச்சூழலை අපි ජීවන ජීවිතින් දැක ගන්නවා. எங்களுடைய மீனவர்களுடைய உரிமைகள் මම பறிக்கப்படும். පහුගියදා நான் கடந்த காலங்களில் ඉන්දියානු අගමැති මෝදිතුමත් එක්ක මෝදි අගමැතිතුමත් එක්ක කතා කරා. இந்திய பிரதமர் மோடி அவர்களுடைய உரையாடினேன். ඉක්මනින් මේකට විසඳුමක් අවශ්‍යයි. இதுக்கு உடனடியாக தீர்வு தேவை. මේ උතුරේ මහදෙස් මූද සම්පත්, இந்த வடக்கு கடலில் இருக்கிற வளங்களை, මේ මූද මානව සම්පත இந்த மீன் வளத்தை මේ උතුරේ ජනතාවට අයිතියි. இந்த வடக்கு மக்களுக்கு சொந்தமானது. මම නාවික හමුදාවට දැනුම් දීලා තියෙන්නේ. நான் கடற்படைக்கு அறிவித்துள்ளேன். අපේ සම්පත් ආරක්ෂා කර ගැනීම සඳහා எங்களுடைய வளத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக රටේ හැම පියවරක්ම ගන්න කියලා මම නාවික හමුදාවට උපදෙස් දෙනවා. எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் கடற்படையினருக்கு கட்டளையிட்டுள்ளேன். වකින්න ඕනද අපේ සම්පත? நாங்கள் எங்களுடைய வளத்தை பாதுகாக்க வேண்டியது அது இல்லையா? සමුදාසල අපිට කන්ද දීලා நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து අපි ආණ්ඩුවක් දුන්නා. எங்களுக்கு அரசாங்கத்தை வழங்கினோம். අපි මොකද කරන්න ඕන? நாங்கள் என்ன செய்ய வேணும்? ආණ්ඩුවේ තියෙන බලය තමයි
அரசாங்கத்தில் உள்ள அதிகாரம் සම්පත් ආරක්ෂා කරලා அந்த வளங்களை பாதுகாக்கும் එම ජනතාවට උරුම කරලා දෙන එක. அந்த மக்களுக்கு உரியதாக்குறது අන්න ඒ දේ කරන්න අපි වැඩියක් වෙනවා. அது செய்யறதுக்காக தலை ඒ நிற்கிறோம். වගේම අපි දන්නවා அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் විශේෂයෙන් 1983 ඉඳන් குறிப்பாக 1983 இருந்து විශාල දෙමළ ජනතාව மிக அதிகமான தமிழ் மக்கள் මේ රට අත්හැරලා ගියා. இந்த நாட்டை விட்டு சென்றார்கள். අද தற்போது ලෝක විශාල ව්‍යාපාරිකයන් බවට පත් වෙලා තිබෙනවා. அவர்கள் உலகத்தில் பெரும் வியாபாரிகள் විශාල ධනිකයන් බවට පත් වී තිබෙනවා. மாறி இருக்கிறார்கள். මම මේ සියලු දෙමළ ඩයස්පෝරාවට ආරාධනා කරනවා. டயஸ்போராவில் இருக்க அனைத்துவருக்கும் ඔබගේ ඥාතීන් ඉන්න බිම உங்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற ඔබේ යතුරු බිම நீங்கள் வளர்ந்த ඒ බිම ගොඩනගන්න. இந்த நிலத்தை கட்டியெழுப்புவதற்கு ඒ ජනතාවගේ ආර්ථිකය ගොඩනගන්න. அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை පුළුවන් තරම් ආයෝජනය කරන්න. ஏழுமான அளவுக்கு முதலீடு செய்ய යලි උතුරට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා. மீண்டும் வடக்குக்கு வர வேண்டும் என்று சொல்லி நான் යලි වලිගාවට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා. மீண்டும் இலங்கைக்கு வர வேண்டும் என்று சொல்லி ඒක සුරක්ෂිතයි. இந்த நாடு பாதுகாப்பானது. ජාතිවාදයෙන් තොර රට. இனவாதம் இல்லாத ஒரு நாடு. හැම වෙනත් කෙනාගේ අයිතිවාසිකම් සාධාරණ ලෙස පිළිගන්න රට. எல்லோருடைய உரிமைகளும் சாதாரணமாக හැම நியாயமாக සංස්කෘතියකටම ගරු කරන රට. எல்லா பண்பாட்டையும் மதிக்கின்ற ஒரு நாடு. හැම අයිතිවාසිකම්ම ආරක්ෂා කරන්න පෙළඹෙන රට. எல்லாருடைய பாதுகாப்பையும் විශාල ආලෝකයෙන් අපිට ආරාධනා කරනවා. எனவே அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு නැවත මේ රට ගොඩනගන්න ඔබගේ ආයෝජනය කැදවන්න. இன்னும் இந்த நாட்டை சிறப்பாக அமைக்கிறதுக்கு உங்களுடைய முதலீட்டை இங்கு මේ செய்யுங்கள். කලුත් පරිච්ඡේදයක් இது ஒரு புதிய அத்தியாயம். පැරණි කළු අතීතය අවසන් කරලා பழைய கருப்பான வரலாற்றை மறந்துட்டு කලුත් අනාගතය සරගෙන යන පරිච්ඡේදයක්. இதுவா இந்த அத்தியாயம் வந்து புதிய ஒரு எதிர்காலத்துக்கான அத்தியாயம். ඉතාමත් වැදගත් දේශපාලන පරිවර්තනයක්. இது மிக முக்கியமான அரசியல் மாற்றம். අපේ අම්මලා තාත්තලා எங்களுடைய தாய்மார்கள் தந்தைமார்கள் දීර්ඝ කාලයක් ප්‍රාර්ථනා කරපු ප්‍රාර්ථනය மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு கனவு அது. විවිධ ආකාරයෙන් මෙවැනි ආණ්ඩු අපේක්ෂා කරා. பலவிதமான முறையில் இவ்வாறான அரசாங்கங்களை அவர் මෙවැනි எதிர்பார்த்தார். ආකාරයෙන් තමන්ගේ අයිතිවාසිකම් බලාපොරොත්තු වුණා. அதன் ஊடாக தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். අන්න ඒ ආණ්ඩුව හදලා තියෙනවා. அந்த அரசாங்கத்தை நாங்கள் அமைத்துள்ளோம். ආණ්ඩුවක් හදලා දෙන මොන වගේ ආණ්ඩුවක්ද? நாங்கள் என்ன மாதிரியான அரசாங்கத்தில் මහජනක මුදල් සතයක් කොරකම් කරන ආණ්ඩුවක්. மக்களுடைய பணத்தை ஒரு சதம் கூட களவு செய்யாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளோம். මම ජනාධිපතිවරයා நான் ஜனாதிபதி අපේ රාष्ट्‍රෝත්තර නියුර ඇමතිවරයා ராம்சா தோழர் வந்து கடல் தொழில் අපේ அமைச்சர் කුමරන් ඇතුළු මන්ත්‍රී කණ්ඩායම குமரன் தோழர் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் එක සහතිකයක් දෙන්න පුළුවන්. நாங்கள் ஒரு உறுதிமொழி வழங்கினோம். இந்த எவரையும் මහජනක සතයක් කොරකම් කරන්නේ නැහැ. மக்களுடைய ஒரு சதம் கூட களவு මහජනක සතයක් නාස්ති කරන්නේ නැහැ. மக்களுடைய ஒரு சதம் கூட விரயம் செய்ய மாட்டார்கள். මහත්තයා எங்களுடைய மருத்துவ தோழர் அவர்கள் ලොකු ආදායමක් ලැබුවා. பெரிய ஒரு சம்பளத்தை பெற்றவர். පැත්තකින් තියලා දේශපාලනය කරනවා. அது விட்டுட்டு அரசியல் செய்யறாங்க. මොකක් වෙනවද? அது எதுக்காக? මේ රට හදන්න. இந்த நாட்டை මේ රටේ கட்டியெழுப்புவது. ජනතාවට හොඳ ජීවිතයක් උරුම කරලා දෙන්න. இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு சிறந்த காலத்தை உருவாக்குறது. අපේ රටේ මොකක්ද පරිදි දේශපාලනය? எங்களுடைய நாட்டில் இருந்த பழைய அரசியல் என்ன? රට දුප්පත් වෙනවා. நாடு வறுமை நோக்கி ජනතාව செல்கிறது. දුප්පත් වෙනවා. மக்கள் வறுமை நோக்கி செல்கிறது. පාලකයා පොහොසත් වෙනවා. ஆட்சியாளர்கள் செல்வந்தர்கள் ஆகிறார்கள். අයිතිසල පාලකයා පොහොසත් වුණා. ஆட்சியாளர்கள் செல்வந்தர்கள் ஆகினர். පොහොසත් උනේ නැහැ. ஆட்சியாளர்கள் பணக்காரர்களாக மாறலையா? නීතිවලදී වෙලිකොටු පොල් ගෙනියනවා. சட்டவிரோதமான மணல் அகற்றம் செய்கிறார்கள். නීතිවලදී ක්‍රියාකාරකම් වල යෙදෙනවා. சட்டவிரோதமான செயல்பாடுகள். මේ විදිහට තමයි මේ රට තිබුණේ. அந்த நிலையில தான் இந்த நாடு இருந்தது. පොළොන්නරුවට අපි ඔක්කොම එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. எப்ப நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அரசாங்கம் මහජනක සතයක් කොරකම් කරන්නේ නැති. மக்களுடைய ஒரு சதம் கூட களவெடுக்காத මහජනක සතයක් නාස්ති කරන්නේ නැති ආණ්ඩුවක්. மக்களுடைய ஒரு சதம் கூட விரயமாக்காத ஒரு அரசாங்கம். ඒ විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, නීතිය කාටත් සමානයි. சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. ඒකල සිංහල මුස්ලිම් කියලා වෙනම නීතියක් හදක නැහැ. சிங்கள தமிழ் முஸ்லிம் என்ற ஒரு சட்டம் இந்த நாட்டில் இல்லை. ගායන දිනකට එක නීතියක්, දුප්පත්තාට තව නීතියක් එහෙම නැහැ. செல்வந்தருக்கு ஒரு சட்டம், வறுமையான ஒரு சட்டம் என்று இல்லை. අපේ රටේ නීතිය කොහොමද තිබුණේ? எமது நாட்டில் எப்படி சட்டம் ගායන இருந்தது? දිනකට එක නීතියක්, பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், දුප්පත්තාට තව නීතියක්. வறுமை உள்ளவர்களுக்கு வேறொரு சட்டம். ඒ යුගයේ අවසාන. அந்த காலம் முடிந்து விட்டது. තමනාසල බලන්න. நீங்கள் இப்ப பாருங்கள், පහුගිය දවස්වල கடந்த சில நாட்கள்ல ලියාපදිංචි නොකළ වාහන විශාල ප්‍රමාණයක් අහු වෙනවා. பதிவு செய்யப்படாத வாகனங்கள் நிறைய பிடிபட்டு கொண்டுள்ளது. සාමාන්‍ය ගමේ කෙනෙක් உதாரணமாக எடுத்துக்கொண்ட ஒரு கிராமம் අංගපාඩුවක් නැතුව බයිසිකලයක් පාරට දාන්නේ. ஒரு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு மோட்டார் சைக்கிள் ரோட்டுக்கு கொண்டு போனார். හැබැයි ඇමතිවරු ஆனால் அமைச்சர்கள் என்ன ලොකු වාහන පාරට දානවා ලියාපදිංචි කරන්නේ නැතුව. ஆனால் அமைச்சர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? இந்த பதிவு செய்யப்படாத பெரிய ஒரு வாகனங்கள் ரோட்ல போய் கொண்டு ඒගොල්ලන්ට නීතිය නැහැ. அவர்களுக்கு சட்டம் இல்லை. නීතිය නොටි නීතිය අපේ රටේ පාලකයෝ. ஆட்சியாளர்கள் சட்டத்துக்கு விட உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். ලංකාවේ පළමු වතාවට
இலங்கை முதலாக කාට සමාන නීතියක් තියෙන රටක් හදලා තියෙනවා. எல்லோருக்கும் பொதுவான சட்டம் உள்ள நாட்டை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். දැන් පොඩි අවසර පොලිස්පති පොලිසියට බය හැංගිලා හිටියා. அதாவது போலீஸ் அதிபர் போலீஸுக்கு பயந்து பதுங்கி இருந்தார். පොලිස්පතිට හැංගෙන්නවා කියන්නේ அதாவது போலீஸ் அதிபரே பதுங்கி இருக்க வேண்டிய நிலைமை නීතියට සමානයි. சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்றுதான். නීතියේ භාගයට නීති නැහැ. அதாவது அரவகாசிக்கு சட்டம் හැම කෙනාටම නීතිය කාර්යක සමානයි. எல்லோருக்கும் சட்டம் பொது. ඕන දෙමරට அவ்வாறு நாடு தேவையா? අර අපේ උතුරුමර පළාතේ எங்களுக்கு இதுக்கு பக்கத்தில் இருக்க வட மத்திய மாகாணம் මානවතුරේ ගිරේ ගියා. முதலமைச்சர் சிலைக்கு போனார். ආණ්ඩුවට කර පාඩුව ලක්ෂ 26යි. அரசாங்கத்துக்கு மேற்கொள்ளப்பட்ட நஷ்டம் வந்து 26 லட்சம். ගිරේට අවුරුදු 16යි. சிறை தண்டனை 16 வருடங்கள். හොඳ නරකද? அதுக்கு நல்லதா கூடாததா? මේ වෙලාවේ இந்த நேரத்தில் මානවතුර දෙන්න ක්‍රිමාන් இந்த நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர்கள் இருவர் බලවතුරේ ක්‍රිමාන් ஒரு அமைச்சர் சிறையில, තව ඇමතිවරයෙක් හැංගිලා இன்னொரு அமைச்சர் ஒதுக்கியுள்ள இருக்கிறார். රටේ නීතිය කාට සමානයි. நாட்டின் சட்டம் எல்லோருக்கும் பொது. ඕන දෙමරට அவ்வாறான ஒரு நாடு தேவையில்லையா? රටක් අවශ්‍යයි. அப்படியான ஒரு நாடு தேவை. හිටපු ජනාධිපතිවරයන්ගේ முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய පුත්තු දෙන්නෙකුට 2 புத்திரமார்கள் දැන් වෙනකොට නඩු 3ක් දාලා තියෙනවා. இப்போது 3 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. නඩු අහන්න අධිකරණේ. வழக்கு விசாரிக்கிறது நீதிமன்றம். අධිකරණේ ප්‍රශ්නේ බේරයි. அது நீதிமன்றத்தால் தீர்வு கொள்ளும். රට නීතිකරුක රටක් කරන්න ඕන. இந்த நாடு சட்டத்தை மதிக்கின்ற நாடாக மாற்ற வேண்டும். අපරාධ කරලා සංගවිලා ඉන්න බෑ. குற்றங்கள் செய்து தப்பி இருக்க முடியாது. හොරකම් කරලා සංගවිලා ඉන්න බෑ. களவெடுத்து தப்பித்து கொண்டிருக்க ඒ முடியாது. කාලේ ඉතිහාසය. அது வரலாற்றுக்கு முடிந்தது. හැබැයි දැන් එහෙම නෙවෙයි. ஆனால் தற்போது அப்படி முடியாது. දැන් මොන ධනවතා වුණා இப்ப எந்த செல்வந்தராக මොන இருந்தாலும், බලවතා වුණා எந்த செல்வாக்குள்ள ஒரு நபராக இருந்தாலும், නීතිය කැඩුවොත් சட்டத்தை மீறுவதாக නීතිය இருந்தால் ක්‍රියාත්මක කරනවා. சட்டத்தை அமலாக்கப்படும். හොඳ නැත්ද? அது கூடாதா? ඉස්සර එහෙම තිබුණා. முந்தி அப்படி இருந்ததா? දැන් ඉස්සර බලවත්තාට නීතිය නැහැ. முந்தி இப்ப செல்வந்தர்களுக்கு சட்டம் இருக்கவில்லை. දුප්පත්තාට විතරයි. ஏழைகளுக்கு மட்டும் தான் சட்டம். සියල්ල වෙනස් කරලා තියෙනවා. நாங்கள் எல்லாத்தையும் අලුත් மாற்றுவோம். රටක් මේක. இது புதிய ஒரு நாடு. අලුත් පරිච්ඡේදයක අපි ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை தான் தொடங்கியுள்ளோம். ජනාධිපති ධූරය අපේ අතේ තිබෙනවා. ஜனாதிபதி பதவி எங்களிடம் உள்ளது. කැබිනට් මණ්ඩලය අපේ අතේ තියෙනවා. அமைச்சரவை எங்களிடம் உள்ளது. පාර්ලිමේන්තු මහාණ්ඩුව අපේ අතේ තියෙනවා. நாடாளுமன்றம் எங்களிடம் உள்ளது. හැබැයි උඩ ගන්න යෝජනා ටික ஆனால் ගමේ ක්‍රියාත්මක වෙන්න ඕන. ஆனால் மேல் மட்டத்தில் இருக்கிற தீர்மானங்கள் கிராமத்தில் நடைமுறைப்படுத்த வேணும். ඒකට මේ ප්‍රාදේශ සභා නගර සභා වැදගත්. அதுக்காக இந்த பிரதேச சபைகள் நகர சபைகள் මේ முக்கியமானது. යාපනයේ දිස්ත්‍රික්කයේ இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோம். නගර සභාව ඇතුළු ප්‍රාදේශ සභා 17ක් තිබෙනවා. நகர சபை உட்பட்டதாக பிரதேச சபை உட்பட்டதாக සමහර ප්‍රාදේශ සභා ඉතාම දුප්පත්. சில பிரதேச சபைகள் மிகவும் வறுமை நிலையில் ලොකු உள்ளன. ආදායම් නැහැ. பெரிய வருமானம் கிடைக்கிறதில்லை. හැබැයි ප්‍රාදේශ සභාව දුප්පත්. ஆனால் பிரதேச சபை வறுமையில் உள்ளது. ජනතාවට කරන්න වැඩ ගොඩක් තියෙනවා. மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணி පොඩි පාරවල් ටික හදන්න ඕන. சின்ன சிறிய வீதிகளை திருத்தவும், කානු පද්ධතිය හදන්න ඕන. வாய்க்கால்களை சீரமைக்கவும், ලෙසිකලි පද්ධතිය හදන්න ඕන. மனசுல கூட வசதிகளை வழங்க, දරුවන්ට පෙර පාසල් ලබා දෙන්න ඕන. பிள்ளைகளுக்கு முன்பள்ளிகளை அமைக்கவும், සෝවන් පිටිය හදා ගන්න ඕන. மயானங்களை அமைக்க வேணும். මේ වගේ වැඩ ගොඩක් තියෙනවා ප්‍රාදේශ සභාවට. பிரதேச சபைகள் இவ்வாறு பல வேலைகள் உள்ளன. ඊළඟට වැඩ කරන්න සල්ලි මදි. இந்த வேலைகள் செய்யறதுக்காக பணம் එහෙනම් போதாது. මොකද කරන්න ඕන? நாங்கள் என்ன செய்ய வேணும்? මධ්‍ය වර්ගයේ සල්ලි වන්න ඕන. மத்திய அரசாங்கத்திலிருந்து நாம் பணம் அனுப்ப வேணும். දැන් මම කලින් කිව්වේ நான் நீங்க மூணு சொன்னேன். උඩා පාරවල් හදන්න කෝටි 500ක් මේ අවුරුද්දේ වෙන් කරා. அதாவது சிறிய வீடுகளை அபிவிருத்தி செய்யறதுக்காக 500 கோடி ரூபாய் நாங்கள் இந்த මේ வருஷம் පාරවල් අයිති ප්‍රාදේශ සභාවට. அந்த பாதைகள் பாதை சபைகள், මේ පාරවල් අයිති නගර සභාවට. அந்த பாதைகள் நகர சபைகள் கீழ் தான் உள்ளது. දැන් අපි මේ ජුනි මාසේ நாங்கள் இந்த ஜூன் மாதத்தில் ඊළඟ අයවැයේකට යෝජනා ගන්නවා. அடுத்த வரவு செலுத்தத்துக்காக முன்மொழிவுகள் எடுக்கின்றோம். ඊළඟ අයවැයේකට නොවැම්බර් මාසේ ඉදිරිපත් කරනවා. அடுத்த நவம்பர் மாதத்தில் அடுத்த வரவு අනේ செலுத்த අයවැයේකදී அந்த வரவு செலவு திட்டத்தில் මොනවද කරන්න ඕන කියලා. என்ன செய்ய வேணும் என்றது මේ නගර සභාව, இந்த நகர சபை, මේ ප්‍රාදේශ සභාව இந்த பிராந்திய சபைகள் යෝජනා ටික හදලා அந்த முன்மொழிவுகளை தயாரித்து ක්‍රිෂි සංවර්ධන කමිටුව අනුමැතිය අරගෙන மாவட்ட அபிவிருத்தி கழகங்களுடைய அனுமதி කොළඹට එවන්න. கிளம்புக்கு அனுப்ப வேணும். සල්ලි වෙන් කරන්න. நாங்கள் முதல் பணம் සල්ලි තියෙනවා. பணம் இருக்கிறது. ඉස්සර ආණ්ඩුවට සල්ලි නෑ. முந்தின அரசாங்கங்களுக்கு பணம் இருக்கவில்லை. අපේ ආණ්ඩුවට සල්ලි තියෙනවා. எங்களுக்கு பணம் உள்ளது. දැන් තියෙන වැඩේ මොකක්ද? இப்ப என்ன செய்ய வேண்டும்? வேலை செய்ய வேணும். මම විශේෂයෙන්ම நான் குறிப்பாக මාර්ග සංවර්ධන අමාත්‍යාංශයේ මේ පළාතේ අපේක්ෂා කරනවා நான் குறிப்பாக வீதி அபிவிருத்தி இந்த මේ මේකරප කෝටි 500 இந்த ஒதுக்கப்பட்ட 500 கோடி ரூபாய் අනිවාර්යයෙන්ම මේ අවුරුද්ද වියදම් කරනවා. கடன் கட்டாயமாக இந்த வருடத்தில் මේ පළාතේ පාරවල් ටික හදන්න ඕන. இந்த வீதிகளை புனரமைப்பு செய்ய வேணும். බැරිවුණොත්
செய்யாமல் இருந்தால் දෙසැම්බර් මාසේ 31 වෙනිදා டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ඒ සල්ලි ඔක්කොම මහාණ්ඩුවට එනවා. அது திரும்பி மத்திய அரசாங்கத்தை நோக்கி ඒක செல்லும். දැන් ඕන වැඩ කරන්න. எனவே இப்ப வேலை செய்ய வேணும். සල්ලි එවනවා. பணம் அனுப்புகின்றேன். මේ ජුනි මාසේ இந்த ஜூன் மாதத்துல ලබන අවුරුද්ද වැඩකට යෝජනා ටික ගන්නවා. அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்மொழிவுகளை அனுப்ப வேணும். නොවැම්බර් මාසේ 6 වෙනිදා ඉදිරිපත් කරනවා. அது நாங்கள் நவம்பர் மாதத்தில் வர අන්න ඒකට යාපනයේ නගර සභාවෙන් அப்போ இந்த யாழ்ப்பாண நகர சபை ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික එන්න ඕන. பிரதேச சபையில் இருந்து යෝජනා එනකොට அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා. நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும் பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்பது. ජාතික ජන බලවේගය ඉන්නේ නම් தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தால் එස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ஒதுக்கின்றோம். ඒකට කරන්නේ පොඩන්නවා. ஏன் எங்களுக்கு தெரியும் இவர்கள் நல்ல காரியங்களை පොඩන්නවා. அவர்கள் விரைவாக்க மாட்டார் என்று தெரியும். වෙන අය නම් ඉන්නේ ஆனா வேறாகத்தான் இருக்கிறதாக இருந்தால் 10 පාරක් හිතනවා. நாங்கள் 10 முறை சிந்திக்க வேணும். කොන්ක්‍රීට් පාරකට සල්ලි ඉල්ලලා கான்கிரீட் வைத்துக்கு காசு போகும்போது පාරට කොන්ක්‍රීට් ටිකයි பாதைக்கு கொஞ்சம் கொண்டிடும். සභාපතිගේ සාක්කුවට ගොඩයි. ஆனா தலைவருடைய பாக்கெட்டுக்கு அதிக பணமும் போகிறது. එහෙම නේද වෙන්නේ? அப்படித்தானே நடந்தது. එහෙම කරන්න දෙන්නේ නැහැ සල්ලි. அப்படி செய்யறதுக்கு நாங்கள் பணம் முடக்க අද மாட்டோம். වෙන්න ඕනකම තියෙන්නේ. எது நடக்க வரும்? අන්න මහාණ්ඩුව කරන වැඩේට அதாவது மத்திய அரசாங்கம் செய்கிற வேலைக்கு සමාන වැඩේ කරන ප්‍රාදේශ සභාව වුණා. அதே மாதிரி வேலை செய்கின்ற பிரதேச சபை வந்து මහාණ්ඩුව වරකම් කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் களவெடுக்காமல் இருக்கும் නගර போது සභාව ප්‍රාදේශ සභාව වරකම් කරන්නත් බෑ. எனவே நகர சபையும் பிரதேச சபையும் මහාණ්ඩුව ප්‍රාදේශ කරන්නේ නැහැ. மத்திய அரசாங்கம் வந்து ප්‍රාදේශ සභාව ප්‍රාදේශ කරන්නේත් නැහැ, වරකම් කරන්නේත් නැහැ. நகர சபையும் பிரதேச சபையும் விரயம் செய்யக்கூடாது. මහාණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து නගර கொண்டிருக்கும் සභාව ප්‍රාදේශ සභාව වැඩ කරනවා. நகர சபையும் பிரதேச சபையும் வேலை செய்யும். එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்ப யாருக்கு வாக்களிக்க போகணும்? ජාතික ජන බලවේගය. தேசிய மக்கள் சக்திக்கு. මහාණ්ඩුව වරකම් කරන්නේ නැහැ. தேசிய மக்கள் சக்தி களவெடுக்க மாட்டார். ප්‍රාදේශ සභාව වරකම් කරනවා. ஆனா பிரதேச சபை களவெடுக்க මහාණ්ඩුව மாட்டார். ආශි කරන්නේ නැහැ. தேசிய மத்திய அரசாங்கம் களவெடுக்காமல் இருக்கும் ප්‍රාදේශ போது සභාව ආශි කරනවා. பிரதேச சபை களவெடுக்கிறார்கள். මහාණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு ප්‍රාදේශ போகுது. සභාව කකුලෙන් අදිනවා. பிரதேச சபை வந்து அதுக்காக தடையாக இருக்கும் போது වෙන අයට දුන්නොත් පිටදී. அதுதான் நடக்கும். வேறாக்கள் கொடுத்தா කරනවද එහෙම? நீங்கள் அப்படி செய்றீங்களா? අපේ සහෝදර කියන්නේ. அதுதான் நீங்கள் சொல்ல போறோம். දාහතම. 17 சபைகளும் මොන සහෝදරේ? அதுதான் 17ම දිනනවා. நாங்கள் 17 போயிடுவோம். අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරනවා. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குவோம். ආරම්භ කරනවා. மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் ප්‍රාදේශ සභාවන් නිරත කරගන්නවා. பிரதேச சபை ஊடாக பணம் திரட்டப்படும். ඒක පරිස්සම් කරලා அதனை நாங்கள் பாதுகாக்க පළාතේ වැඩ ටික කරන්න. பிரதேசத்தை வேலைகள் செய்ய පළාතේ වැඩ ටික මෙහෙවන්න. பிரதேச வேலைகளை நெறிப்படுத்துறதுக்கு ජාතික ජන බලවේග නගර සභාව ප්‍රාදේශ සභාව බාර දෙනවා. தேசிய மக்கள் சக்திக்கு பிரதேச சபையும் மத்திய சபையும் ஒப்படைக்குவார். මම හිතන්නේ நான் நினைக்கின்றேன் අපිට දෙන්නේ නැත්නම් මේ රටේ බලය எங்களுக்கு இந்த ஆட்சி கொடுக்காமல் இருந்தால் කාටද දෙන්නේ? நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்கள்? නමක් කියන්න. ஒரு கட்சிகள் சொல்லுங்க. පක්ෂයක් කියන්න. ஒரு கட்சி ஒரு பேர் சொல்லுங்க. දැන් ඔක්කොම අවසන්. இது எல்லாம் முடிந்தது. මේ රටේ අනාගතේ තියෙන්නේ இந்த நாட்டில் எதிர்காலம் ජාතික ජන බලවේගය මත. தேசிய மக்கள் சக்தி மீது නැවත මම இன்னும் විශේෂ விரும்புவது විශ්වවිද්‍යාලයෙන් වුණ තමුන්වහන්සේලාට மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். අපි දකුණේ සිංහල ජනතාවත් එක්ක நாங்கள் தென்னிலங்கை சிங்கள மக்களுடன் දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරා. நீண்ட காலமாக அரசியல் செய்து கொண்டோம். අපි මහන්සි වුණා. நாங்கள் முயற்சித்துள்ளோம். ගෙවල් වලට ගියා. வீடு வீடாக சென்றோம். ගම්මුල රැස්වීම් තිබ්බා. ஊர்களில் கூட்டம் வச்சோம். විශාල වේසක් දැරුවා. நாங்கள் மிகவும் கடுமையான முயற்சி எடுத்தோம். හැබැයි මේ උතුරේ ஆனால் நாங்கள் வடக்கில் අපි ඒ තරම් මහන්සි වෙන්නේ නැහැ. அவ்வளவு நாங்கள் கஷ்டப்படவில்லை. අපි දකුණේ යන තරම් ගම්වලට ගියේ නැහැ. நாங்கள் தெற்கில் போகின்ற அளவு கிராமங்களுக்கு අපි போகவில்லை. දකුණේ යන තරම් තමුන්වහන්සේලා හම්බුනේ නැහැ. நாங்கள் தெற்கில் அளவுக்கு உங்களை சந்திக்கவில்லை. අපි ඒ ප්‍රශ්න තරම් මේ ප්‍රශ්න ගැන අවධානය යොමු කරේ නැහැ. அந்த பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகள் அளவுக்கு இந்த பிரதேச நான் நேர்மையாக சொல்கிறேன். දකුණේ ප්‍රශ්නයක් වුණොත් தென்னிலங்கையில் ஏதாவது ஒரு අපි பிரச்சனை පක්ෂයකට ඒ කාලේ ගොඩාක් කෑ ගහනවා. நாங்கள் ஒரு கட்சி என்ற வகையில் அந்த காலத்தில் வடக்கில பிரச்சனை போது ඒක අපිට පමා වෙලා ඉන්නේ. அது எங்களுக்கு தாமதமாகி தான் ඒ ඔක්කොම තිබියදී அப்படியான ஒரு நிலைமையில் கூட තමුන්වහන්සේලා අපි විශ්වාස කරා. அந்த நிலைமையில கூட நீங்கள் எங்களை நம்பினோம். ඒක විශේෂ විශ්වාසයක්. அது ஒரு குறிப்பான ஒரு நம்பிக்கை. අපි දැඩිව විශ්වාස කරනවා. நாங்கள் குறிப்பாக நம்பிக்கை මේ வைத்து අල්ලගත්තු අත நீங்கள் பிடித்த இந்த கையை
ආපහු අත්හරින්නේ නැති බව. நாங்கள் ஒருபோதும் நீங்கள் கைவிட மாட்டோம் என்று අත්හරිනවනේ දැත நீங்கள் கைவிட போறீங்களா? අපි අත්හරිනවනේ දැත நாங்கள் இந்த கையை கைவிட போகிறோம். තවත් ශක්තිමත් කරගනිමු. நாங்கள் மேலும் மேலும் பலம் பெறுவோம். අපි දැත් එකට බෙදගමු. நாங்கள் இரு கைகளையும் ஒன்றாக අපි சேர்ப்போம். දන්නකොට අසාධාරණ සිදුවීම් තිබෙන බව. உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தது எங்களுக்கு අපි தெரியும். දන්නකොට ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று எங்களுக்கு අපි தெரியும். දන්නකොට අනන්‍ය ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியும். අපි ඔක්කොම පියවරෙන් පියවර විසඳන්නම්. அந்த பிரச்சனைகள் நாங்கள் படிப்படியாக අපි தீர்ப்போம். එකම සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක් හදමු. நாங்கள் எல்லோரும் சகோதரத்துடன் வாழ்கின்ற ஒரு நாட்டை உருவாக்குவோம். විශේෂම එළඹෙන ඔක්තෝබර් මාසෙ குறிப்பாக நாங்கள் எதிர்வரும் அக்டோபர் විශාල மாதம் උත්සවයක් රැස් කරනවා. பெரும் ஒரு விழாவை நாங்கள் கொண்டாடுவோம். අපේ රටේ තියෙන බෙදුණු උත්සව இந்த நாட்டில் பிரிந்து போன விழாக்கள் தான் காண අපි முடியாது. ඔක්කොම තුළ උත්සවයක් සමරන්න ඕන. நாங்கள் எல்லோரும் சேர்த்து ஒரு விழாவை கொண்டாட வேணும். ආරම්භයේදී ඔක්තෝබර් මාසෙ කොළඹ அது தொடக்கத்தில் அக்டோபர் மாதத்தில் வந்து கிளம்பில் ඊළඟ අවුරුද්දේ බොහෝ දුරට යාපනයේ அடுத்த வருடம் சில நேரம் பெரும்பாலும் මේ ජාතික උත්සවය පවත්වනවා. இந்த தேசிய விழாவை நாங்கள் கொண்டாடுவோம். ඔක්කොම දරුවෝ තරුණ පරම්පරාව ගිහිල්ලා நாங்கள் எல்லோரும் தரும் இளைஞர்கள் சென்று අපේ රටට පෙන්නමු. நாங்கள் எங்களுடைய உணவு பழக்கங்களை අපේ අඳුම් විලාසිතා පෙන්නමු. எங்களுடைய ஆடை ஆபரணங்களை අපේ සංගීතය පෙන්නමු. எங்களுடைய இசையை අපේ ගීතය පෙන්නමු. எங்களுடைய பாடல்களை අපේ නාට්‍ය පෙන්නමු. எங்களுடைய நாடகங்களை අපි අපේ කෙනාගේ සංස්කෘතිය පෙන්නමු. நாங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை අපි காட்டுவோம். එකට එක වේදිකාවට නැගලා நாங்கள் ஒரே வேளையிலே இருந்து මේ සියල්ල රඟ දක්වන இந்த எல்லாத்தையும் அரங்கேற்றப்படும் එක වේදිකාවක් හදමු. ஒரு வேலையை அமைப்போம். බෙදෙන යුගයේ අවසන් කරන වේදිකාවක් හදමු. அதாவது பிரிந்து போன காலகட்டத்தை முடிவுக்கு கொண்டு විශේෂයෙන්ම வர ඇමතුමා குறிப்பாக எங்களுடைய தோழர் උත්සාහ කරනවා முயற்சிக்கிறார். යාපනයේ யாழ்ப்பாணத்துல ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදන්න. யாழ்ப்பாணத்துல ஒரு சர்வதேச கிரிக்கெட் திடலை அமைக்கிறது. சமீபத்தில் ක්‍රිකට් ආයතන සම්බන්ධ ප්‍රධාන පීඩකෙක් මාව හම්බුණා. கிரிக்கெட் நிறுவனத்துடன் தொடர்புடைய ஒரு விளையாட்டு வீரர் என்னை சந்தித்தார். එතුමා පහුගියදා මේ දවස්වල මේ ආවා. அவர் கடந்த சில நாட்கள் முன் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். සනත් ජයසූරිය. சனத் ஜெயசூரி அவர்கள் මගෙන් අහුව ජනාධිපතිතුමා මොනවද වෙන්න ඕන කියලා. ஜனாதிபதி அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார். මම එකක් කිව්වා. நான் ஒன்று சொல்றேன். අපි කොහොම හරි நாங்கள் எப்படியாவது යාපන ජාත්‍යන්තර ක්‍රිකට් පිටියක් හදලා யாழ்ப்பாணத்துல ජාත්‍යන්තර ක්‍රිකට් මැච් එකක් ගහන්න ඕන. சர்வதேச விளையாட்டு விளையாட்டை අපේ දුන්නා පරමුලට. எங்களுடைய 5 வருட காலத்தில் ඒ ක්‍රිකට් කණ්ඩායමේ அந்த கிரிக்கெட் அணியில் இருந்து සිංහල දෙමළ මුස්ලිම් අය සෙල්ලම් කරන්න ඕන. சிங்கள தமிழ் முஸ்லிம் அவர்கள் விளையாட்டு வீரர்கள் விளையாட போகணும். අපි එකට එකතු වෙන්න ඕනේ හැමෝටම. ඒක තමයි රට හදන්නේ. அதுதான் நாட்டை கட்டி எழுப்பப்படுவது. අපිට දියුණු වෙන්න පුළුවන්. நாங்கள் வளர்ச்சி அடைய முடியும். ඒකට දියුණු වෙන්න කිසි බාධාවක් නැහැ. இந்த நாட்டு வளர்ச்சிக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. මහපොළොවක් තියෙනවා. மிகவும் செழிப்பான ஒரு நிலம் உள்ளது. අවකාශ තියෙනවා. நல்ல காலநிலையில் உள்ளது. වෙලෙක් සම්පත තියෙනවා. மாணிக்கங்கள் உள்ளது. විනෝද සම්පත තියෙනවා. போன்ற සුලම්බලේ විදුලිය හදන්න පුළුවන්. கணித நிலையம் இருக்கிற සූර්යාලෝකයේ විදුලිය හදන්න පුළුවන්. மின்சாரத்தின் கடல் வளம் உள்ளது. ඇයි අපි දුක් විඳින්නේ? நாங்கள் ஏன் கஷ்டப்பட போனோம்? අපි පාලකයන්ගේ වැරද්ද. ஆட்சியாளர்கள் உழைப்பிலே අපේ දේශපාලකයන්ගේ වැරද්ද. எங்களுடைய අපි அரசியல்வாதிகளுடைய තවදුරටත් දුක් විඳින ජාතියක් වෙන්න යුතු නෑ. இன்னும் நாங்களும் இன்னும் கஷ்டப்படும் අපි මේවා හදන්න ඕන. நாங்கள் இந்த நாட்டை අපි கட்டியெழுப்போம். ආයෝජන මණ්ඩලයත් එක්ක සාකච්ඡා කරලා நாங்கள் முதலீட்டு சபையுடன் கலந்துரையாடி විශේෂ කර්මාන්ත කලාප 3ක් හදන්න අපේක්ෂා කරනවා යාපනයේ. சிறப்பாக கைத்தொழில் பேட்டிகள் 3 வடக்கில் ආකාශත්තරේ மான்குளம் காங்கேசந்துறை මාන්කුලේ ලාංකන්තුරේ කවිලා තියෙනවා. பரந்தன் පරන්තන් பரந்தன் අපි කර්මාන්ත පුර 3ක් හදනවා. கைத்தொழில் பிரதேசங்களை අපි 3 ආයෝජන ගේනවා. நாங்கள் அதுக்காக முதலீட்டு කර්මශාලා හදනවා. தொழிற்சாலைகள் දරුවන්ට அமைக்கிறோம். රස්සා ඇති කරනවා. பிள்ளைகளுக்காக தொழில் பார்க்கிறோம். රටේ ජාතික නිෂ්පාදනය වැඩි කරනවා. நாட்டின் தேசிய உற்பத்தி මේ උඩ තිබුණා இந்த வடக்கில் இருந்தது විශාල කර්මාන්තලා තිබුණා. பெரும் පරන්තන රසායන කර්මාන්තලා තිබුණා. பரந்தன் ரசாயன පරන්තනතුරේ සීනිකම්මල තිබුණා. சிமெண்ட் தொழிற்சாலை இருந்தது. ජලකක්තිය වල තිබුණා. சாவகத்தில் இருந்தது. පරිමංගල ලුණු තිබුණා. ஆணையர்கள் உப்பளம் இருந்தது. මොකද ඔක්කොම විනාශලා තියෙනවා. அது எல்லாம் அழிந்து இருந்தது. යලි මේ රට හදනවා. நாங்கள் இந்த நாட்டை மீண்டும் අපි ඒක පටන් ගමු. நாங்கள் அதெல்லாம் செய்கின்றோம். අපි බෙදෙන්නේ නැතුව நாங்கள் பிரிந்து போகாமல் අපි ජාතිවාදයට ගොදුරු වෙන්නේ නැතුව நாங்கள் இனவாதத்துக்கு இரையாமல் අපි සමගියෙන් සහෝදරත්වයෙන් රටක් හදමු. நாங்கள் ஒற்றுமையாகவும் சகோதரத்துவமாக இருக்கும் ஒரு நாட்டை உருவாக்குவோம். අදත් නාග විහාරේ පන්සලට
இன்னும் நாங்கள் பௌதாலயத்துக்கு දෙමළ ජනතාව වෙනවා. தமிழ் மக்கள் வருகிறார்கள் දාන ලබා දෙනවා. தானம் வழங்குகிறார்கள் අපි සහෝදරයන් හැටියට ජීවත් වෙනවා. நாங்கள் சகோதரர்களாக வாழ்கிறார்கள் අපි අපේ සහෝදරකම නරක කාටද? ஆனால் எங்களுடைய இந்த சகோதரத்துவம் பகைமையாக உள்ளது අපි யாருக்கு වෙනසක් කරන්න ඕන කාටද? எங்களை பகைத்துக் கொள்ள வேண்டியது අපි தேவையாக බෙදන්න ඕන කාටද? எங்களை பிரிக்க வேண்டியதாக இருக்கிறவர் யார் ජනතාවට නෙවෙයි. மக்களுக்கு அந்த தேவையில்லை දේශපාලකයාට. அரசியல்வாதிகளுக்கு தான் அது මේ உள்ளது දේශපාලකයා තමයි இந்த அரசியல்வாதி தான் මේ ජාතිවාදී හිටියේ. இந்த இடவாதித்துடன் இருந்தது මට මතකයි මම පොඩි කාලේ எனக்கு ஞாபகம் என்ன நான் எங்கள் சிறிய අපේ දුම්රිය ස්ථානේ අපේ දුම්රිය ස්ථානේ ස්ථානාධිපතිතුමා දෙමළ. எங்களுடைய ஊர்ல துயரத்து நிலை பொறுப்பதிகாரியாக இருந்த ஒரு මම தமிழ் ඉස්පිරිතාලේ දොස්තර මහත්තයා දෙමළ. என்னுடைய ஊர்ல இருந்த மருத்துவமனையில் අපි மருத்துவ අපේ මිනින්දර දෙපාර්තමේන්තුවේ என்னுடைய தந்தை வந்து நில அளவை திணைக்களத்தில் வேலை මිනින්දර செய்தவர். මහත්තයා දෙමළ. அதுல இந்த நிலவேலையாளர் தமிழ் ஒருவர் අපි හොඳට හිටියා. நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம் ප්‍රශ්න තිබුණේ නෑ. எங்களுக்கு இடையில பிரச்சனை இருக்கவில்லை දේශපාලක මේ ප්‍රශ්නේ හැදුවා. ஆனால் அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனைகள் යලියේ යුගයේ අවසන්. ஆனால் அந்த காலம் முடிந்து விட்டது අලුත් පරිච්ඡේදයක්. இது ஒரு புதிய அத்தியாயம் අලුත් රටක්. புதிய ஒரு நாடு අලුත් යුගයක්. இது ஒரு புதிய காலம் අලුත් යුගයක් නෙවෙන්නේ කොහොමද? இது புதிய ஒரு காலமாக இல்லாமல் යකුලේ இருக்கிறது ඉපදුණු මට தென்னிலங்கையில் இருந்து பிறந்த எனக்கு සිංහල භාෂාවෙන් කතා කරන මට சிங்கள மொழியில் பேசுகின்ற எனக்கு ඔබ දවස් ගණන් එකතු වෙලා நீங்கள் ஆயிரக்கணக்கான ஒரு සමන්තරින් ඉන්නවා. நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் අපේ සහෝදරත්වය නෙවෙයිද? இது இதுதான் நம்பிக்கை இதுதான் எங்களுடைய வாழ்க்கை. යන්නේ මේක බෙදෙන්න දෙන්නේ නෑ. இது மறுபடியும் நாங்கள் பிளவுபட යන්නේ விடுவோம் ඔටෝමැටික් වෙන්න දෙන්නේ නෑ. இன்னும் முரண்பாடுகள் விட දුෂ්කර පරිච්ඡේදය අවසන්. கடந்த காலம் அந்த கடினமான අඳුරු காலம், පරිච්ඡේදය අවසන්. அந்த கருப்பான அத்தியாயம் முடிந்து விட்டது අලුත් යුගයක් අපි ආරම්භ புதிய කරනවා. ஒரு யுகத்தை நாங்கள் ඒ தொடங்குவோம் වෙනුවෙන් අපි අල්ලාගත්තුවත් அதுக்காக நாங்கள் கைகோர்த்திருந்தோம் අත්තරින් නැතුව ඉදිරියට යමු. அந்த கைகோர்த்தின கைகளை இன்னும் அந்த கைகளை ශක්තිමත් ඉදිරියට යමු. பலமாக கொண்டு ඒ முன்னேறி වෙනුවෙන් සියලු දෙනා එකතු වෙමු. அதுக்காக எல்லோரும் ඒ ஒன்று වෙනුවෙන් සියලු දෙනා පෙරට යමු. அதுக்காக எல்லோரும் ஒன்று ඒ கூடி වෙනුවෙන් අපි එක්සත් ඉදිරියට යමු කියලා ආරාධනා කරමින් அதுக்காக நாங்கள் ஒற்றுமையாக முன்னேற்று செல்வோம் මම නතර වෙනවා. நான் என்னுடைய முடிவு ජය වේවා කියලා සියලු දෙනාට ප්‍රාර්ථනා කරනවා. நன்றியை வணக்கம் Gabriel.